உலகத் தமிழ்வாழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் கியூப் தமிழ் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுங்களா? இந்த பூனைக்குட்டியெல்லாம் ரொம்ப அழகாக மாடியில் விளையாடிட்டுருக்குறாங்க. மாடியில் துணி காய போடும்போது அந்த துணி காற்றுக்கு ஆடும்போது அந்த துணியோட ஆட்டம் இந்த குழந்தைங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. அது கூட அந்த துணியோட அவ்வளோ அழகாக விளையாடுறாங்க. அதை பார்த்து நான் ரொம்ப நேரம் ரசிச்சிட்டு இருந்தேங்க. வீடியோவே எடுத்தேன். அது கூட உங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்கள், செம்ம காமெடியாக இருக்குங்க, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அந்த க்யூட்னஸை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு இது இம்பார்ட்டன்ட் வீடியோ. இந்த பூனைக்குட்டிகள் அந்த துணியில் தொங்கும்போது இது பூனைக்குட்டியா இல்லை குரங்கு குட்டியான்னு யோசிக்க தோணுதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த திண்ணை மேலே நான் ஏறுறதா நீ ஏறுறதா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுறாங்க இந்த பூனைக்குட்டிகள். அதுக்கப்புறம் தாய் பூனை வந்துச்சு. அது கூடயும் ரொம்ப அழகாக விளையாடுதுங்க. நம்மளோட காலடி சத்தம் கேட்டோன்னே அப்படியே அந்த திண்ணை பின்னாடி ஒளிஞ்சிக்குதுங்க. இந்த பூனைக்குட்டியெல்லாம் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த பக்கம் கால் சத்தம் கேட்டால் அந்த பக்கம் ஒளிஞ்சிக்கிறாங்க, அந்த பக்கம் கால் சத்தம் கேட்டால் இந்த பக்கம் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே. எவ்வளோ அழகாக மறைஞ்சு மறைஞ்சு பார்க்குறாங்கன்னு பாருங்கள். முதல் முறையாக லைஃப் ஸ்டைல் கியூப் தமிழ் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் பட்டன் கொடுத்துக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது லைஃப் ஸ்டைல் கியூப் தமிழ். தேங்க்யூ.